குழந்தையும் கட்டின புருஷனையும் காவு கொடுத்துட்டு இந்த பாய் மட்டும் ஏன் உயிரோடு இருக்கான்னு பாக்குறீங்களா? உங்களால இந்த ஊருக்கே நன்மை ஏற்பட போதுங்கிற நம்பிக்கைனால தானே ஏன் கணவர் தன் உயிரையே தியாகம் பண்ணியிருக்காரு? அந்த சந்தோஷமான காட்சியை பாக்குறதுக்கு எங்க குடும்பத்துல யாராவது ஒருத்தர் உயிரோடு இருக்க வேண்டாமா? அதனாலதான் மாயாண்டி நான் இன்னும் உயிரோடு இருக்கேன். உன்னை இந்த கோலத்துல பாக்குற போது உன் புருஷனுக்கு நான் வச்ச சிதையில என்னையும் சேர்த்து வச்சு எரிக்கிற மாதிரி இருக்குமா? என்னால இதை தாங்க முடியலமா? தாங்கவே முடியல. என்னால தாங்கிக்க முடியுது மாயாண்டி? ஏன் தெரியுமா? என் குழந்தை செத்து கடந்தப்போ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடக்கூடாதுன்னு அவர் சொல்லிட்டாரு. இன்னைக்கு அவர் சாவுக்காக நான் கண்ணீர் விட்டா நிச்சயமா அவருடைய ஆத்மா சாந்தி அடையாது. அதனால தான் மாயாண்டி என் கண்ணீர் எல்லாம் இந்த கண்ணுக்குள் அணைக்கட்டி தேக்கி வச்சிருக்கேன். ஒரு நாள் உங்களால் அந்த கொள்ள கூட்டம் அழியும். இந்த ஊர் மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க. அன்னைக்கு இந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீரா கொட்டும் மாயாண்டி, ஆனந்த கண்ணீரா கொட்டும். அந்த நம்பிக்கையை நிறைவேற்றாம சாக மாட்டான் இந்த மாயாண்டி. அந்த குடும்பக்காரங்களுக்கு கடைசி பலி உன் புருஷன் தான். அவங்களால விதவையாக்கப்பட்ட கடைசி பெண் நீதான். ரெண்டு பேர் மேல் ஆணையா சொல்றேன், அவங்கள பூண்டோடு அழிப்பேன், இந்த ஊருக்கு புதுவாழ்வு கொடுப்பேன். உயிரையே பணைய வச்சு எனக்காக நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி மாயாண்டி. உன் நன்றியை வாங்கிக்க இந்த நன்றி கெட்ட நாய் உயிரோட இல்லை. எனக்கு உதவியாயிருந்த உங்க உயிரை எல்லாம் பறிச்சது போதாதுன்னு இந்த அப்பாவி பெண்ணையும் பழி வாங்கிக்கேடா பாவி. உன்னை மாயாண்டி, உனக்கு உதவியா என் காதலிய பயன்படுத்திக்கிட்ட, எனக்கு உதவியா உன் காதலிய பயன்படுத்திக்கிட்ட. என்ன சொல்ற? அங்க பார். ஐயோ பாவம், விமலா கிட்ட காரியத்தை சாதிச்சுக்கிறதுக்காக அவகிட்ட சாகசம் பண்ணியே அத சரசம் ஆடுறதா தப்பு கணக்கு போட்டுக்கிட்டா. பெண் புத்தி தின் புத்தி தானே. ரங்கப்பனுடைய பணத்தை நீ கொண்டு போனதுக்கு அப்புறம் தான் எங்கிட்ட வந்து சொன்னான். கையோட விமலாவோட கதையை முடிச்சு பணத்தை உனக்காக காத்திருக்க வச்சேன். காரணம், நீ ரொம்ப நன்றி கடன் பட்டவன் இல்லையா, நன்றி சொல்ல வருவேங்கிற நம்பிக்கையில தான். மாயாண்டி, இப்ப உன்னை பணமாவே கொண்டு போக என்னால முடியும். ஆனா உன்னை உயிரோட பார்க்க ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கான் என் கொள்ளக்கார கூட்டாளி. புறப்படு. இல்லை இல்லை மாயாண்டி,
அவசரப்பட்டுட்டேன் மாயாண்டி. உனக்கும் உன் கொள்ள கூட்டத்துக்கும் முடிவு கட்ட நேரம் நெருங்கியாச்சு. சங்கிலிய பாக்க இப்ப நாம வந்த மாதிரியே போறோம். நான் சொன்னபடி நடக்கணும். இல்ல என்ன குறிப்பாத்துட்டு இருக்கிற துப்பாக்கிகள் உன் தலைய செதல் அடிச்சோம். அஞ்சல போய் இன்ஸ்பெக்டரைய வளைச்சிட்டு வா. சரியா பண்ணியா வண்டி ஓட்டு. சொன்னபடியே பண்ணையார் மாயாண்டியை கொண்டு வந்திருக்கார். செங்கிலி பண்ணையார் மாயாண்டியை கொண்டாங்க. நீ மட்டும் இறங்குவே செங்கிலி, உன்னோட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். மாயாண்டியே என்கிட்ட ஒப்படைச்சதுக்கு ரொம்ப நன்றி பண்ணையார். நகராத, இவங்கள்லாம் ஏ ஆட்கள். எல்லாரும் துப்பாக்கியை கீழே போடுங்க, இல்ல உங்க தலைவனை உயிரோட பார்க்க மாட்டீங்க. அவ சொன்னபடி செய்யுங்களா. நீங்க எல்லாரும் போய் அவங்கள ஒரே இடத்துல கட்டி போடுங்க. இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? சொல்றேன்
எங்க கொண்டு போற அவனை? என் கையாலேயே இவனை கொல்றதுக்கு? வேண்டாம் மாயாண்டி, அவனுக்கு தண்டனை கொடுக்கிற உரிமை சட்டத்துக்கு மட்டுமே உண்டு. அதோ விழுந்து கிடக்கிறானே சங்கிலி, அவனையும் ஆற்றையும் உங்க சட்டம் தண்டிக்கட்டும். இந்த குடும்பக்காரன நான் தான் தண்டிக்க போறேன். என்ன மீறி நீ போற, உன்னை நானே சுட வேண்டி வரும். இத்தனை நாளும் நான் தேடிக்கிட்டு இருந்த இந்த மூணாவது ஆளை யாருக்காவும் எதுக்காகவும் நான் விட்டு கொடுக்க விரும்பல. கான்ஸ்டேபிள், தங்கிலையும் அவன் கூட்டத்தை கைது பண்ணுங்க. பண்ணையார், இது எந்த இடம்னு உனக்கு தெரியுதா? இதே இடத்துல 25 வருஷத்துக்கு முன்னால நீயும் உன் நண்பர்களும் ஒரு பொண்ண கதற கதற கற்பழிச்சிங்களே, நினைவு இருக்கா? நான் கருத்தரிச்சா எனக்கு பிறக்க போற பிள்ளைய வச்சு உங்களை பழி வாங்குவேன் சொல்லிட்டு போனாலே அவளுக்கு பிறந்த பிள்ளை தான். ஆமா, உன் கூட்டாளிகளை தேடி பிடிச்சு கொண்டு இருக்கிறது நீதான். வேண்டாம் மாயாண்டி, வேண்டாம். என்ன விட்டு மூணாவது கொலையை முடிக்கணும் காத்துக்கிட்டு இருந்தது இந்த கட்சி. ரத்தம் பட்டாதான் தாக அடங்கும். மாயாடி, அவசரப்பட்டுச்சே மாயாடி. நான் தூக்கல தொங்கினாலும் பரவாயில்ல, இப்ப என் நெஞ்சில ஒரு நிறைவு இருக்கு. நிச்சயமா உனக்கு சர்க்கார்ல கருணை காட்டுவாங்க. திரும்பி வர வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருப்பேயா? அஞ்சலை, இந்த தாலியை என் கழுத்துல கட்டியா கட்டியா